பாருங்க குரங்களை பாருங்க. அப்போ எவ்வளோ குரங்கு மேலே பாருங்க. அழகர்வேல குரங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க. மகாராஜா வந்து முதல் அதுவும் தங்கத்தாலையும் எல்லா நாளுமே இருக்கும். காலையில் மட்டும்தான் இருப்போம். நம்ம காலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தை பற்றி உடம்பு அது என்ன இடம்னு முதல்ல தெரியும். மாற்றி அம்மன் அது ஒட்டி உள்ள போட்டிங்கன்னா சீட்டு அம்மனோட இருக்கிறாங்க. அதை ஒட்டி உள்ள ரோடு போவோம். பார்த்தீங்களா குரங்கு அழகர்வேலில் பயங்கரமாக இருக்குங்க. குரங்கு குரங்கு இருக்கு பாருங்க. இது பாருங்க அப்பா குரங்கு பயங்கரமாக குரங்கு கடிச்சிடாம இப்படி பவ்யமாக உட்காந்துருக்காங்க பாருங்க. இல்லா சூப்பரா சூப்பரியா எப்படி பாருங்க. நான் பிரணாவ் கோங்கு பார்க்கலையா? கோங்கு பார்க்கலையா? இங்கே பாருங்க இங்கே பாருங்க. எங்கே போய் இங்கே குறையும் பெரிய குரங்கா இருக்கு. சூப்பர். இந்த கோங்கு பாருங்க. இங்கே ஒரு கோங்கு பெரிய கோங்கு இருக்கு. சூப்பர். தேங்க்ஸ் ஃபார் இங்கே இருக்கு அம்மா இங்கே இருக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல் சந்திரன்.